ஹாய், வெல்கம். என் அன்பார்ந்த நேயர்களுக்கு இனியான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பண்ண போறது வெஜிடபிள் வித் சிக்கன் குருமா. இங்க பாருங்க, இது எல்லாமே வெஜிடபிள்ஸ். இது சிக்கனு, இது எல்லாம் வெஜிடபிள்ஸ் பாருங்க. பிரிஞ்சால், பீன்ஸ், கொத்தமல்லி, இது டொமேட்டோ அரைச்சி வச்சிருந்தோம் ஃப்ரிட்ஜில். இது பச்சை மிளகா, வெங்காயம், இது இஞ்சி பூண்டு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நம்ம போட்டது என்னன்னா, நம்ம போட்டதுன்னா கொஞ்சம் கரம் மசாலா, அதில் பட்டை, லவங்கம், இலைச்சி போட்டுக்கிட்டோம். ஆனியன் போட்டுட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு பகாரு, நம்ம வந்து தேங்காவை உரிச்சிட்டு இருக்கோம். இதில் கண்டிப்பாக தேங்காய் போடுவாங்க. மேக்சிமமாக சவுத் இந்தியன் டிஷ்ஷில் மேக்சிமம் வந்து தேங்காய் போடாமல் எதுவுமே பண்ண மாட்டாங்க. பாருங்க, இங்கே தேங்காய் வந்து கிளியர் பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்சம் அதோடைய இது இருக்கு, அந்த சின்ன இது இருக்கும் பேக் சைடில், அது கொஞ்சோண்டு எடுத்துடணும். ஏன்னா அதெல்லாம் நெஞ்சே எரியும் கொஞ்சம் நைட் டைமில். மசாலாவை பார்க்கலாம். நம்ம மசாலா ப்ரௌன் ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. இது சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சுருந்தோம், அது போட்டோம். இதில் உங்களுக்கு 2 வெங்காயத்து என்ன வித்தியாசம்னா, சின்ன வெங்காயம் வந்து இனிப்பாக இருக்காது, அதனால சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுறது. அது இனிப்பாக இருக்காது. சின்ன வெங்காயம் போட்டால் கொஞ்சம் உரப்பாகும் கறி, நமக்கு நல்ல டேஸ்ட் கூட வரும். ஸோ இங்கே வந்து 2 வெங்காயம் விற்கிறாங்க, நீங்கள் இங்கே கூட பார்க்கலாம். ஒன்று வந்து நம்ம பெரிய வெங்காயம், நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுறது. ஒன்று வந்து சின்ன வெங்காயம். இதுதான் சின்ன வெங்காயம். பாருங்கள், நீங்கள் சாம்பாருக்கு, கர்ரீஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி பெரிய வெங்காயம். ஸோ அவங்க அந்த மாதிரி யூஸ் பண்ணுறது. பெரிய வெங்காயம் கொஞ்சம், சின்ன வெங்காயம் கொஞ்சம். நமக்கு 2 கலந்ததுனால டேஸ்ட் நல்லா வரும். நம்ம சாதாரணமாக பார்த்தா ஒரே வெங்காயத்தில் வேலையை முடிச்சுக்குவோம். ஆக்சுவலாக இந்த அளவுக்குலாம் யாரும் டைம் கொடுத்துட்டு உட்காந்துருக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம இங்கே வந்து கொஞ்சம் ஸ்பெஷல்ன்றதுனால கண்டிப்பாக இது எல்லாமே ஆட் பண்ணுவாங்க. இஞ்சி பூண்டு போட்டாச்சு. இப்போ நல்லா நம்ம இஞ்சி பூண்டு வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்ல மசாலா வந்து இது பண்ணிக்கலாம். நம்ம தக்காளி எடுத்து போட்டுட்டோம். அரைச்சி வச்சிருந்தோம் தக்காளி. தக்காளி போட்டாச்சு. நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் ரெடியாக இருக்குது. அதே சமயத்தில் சிக்கனும் ரெடியாக இருக்குது. நீங்கள் இந்த சிக்கன் வெஜிடபிள் குருமா, மிக்ஸ் குருமாவை பார்த்துருக்க மாட்டீங்க. இது ரொம்ப ஸ்பெஷல், ஆத்தென்டிக் குருமா. இதில் வந்து நான்வெஜ் ப்ளஸ் வெஜ் 2 போடுவோம்.
மல்லித்தூள். மல்லித்தூள் அதிகமாக போட்டுக்கணும், ஏன்னா குருமாவில் மல்லித்தூள் தான் ரொம்ப ஸ்பெஷலு. இது நம்ம போடுறது மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு, அதுக்கு மேலே போட போகிறது நம்ம மிளகாத்தூள். மலையாளம் சேச்சி. നല്ല ഇളക്കുക, നല്ലപോലെ ഇളക്കുക, ഇളക്കിയിട്ട് നല്ല മൂപ്പിക്കുക. എന്നിട്ട് അതൊക്കെ கொத்தமல்லியை கட் பண்ணிட்டு இருக்காங்க. மசாலால செம்ம வாசனை வருது. கொத்தமல்லி போட்டாச்சு. இப்போ நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். கருப்பச்சால்ட வேப்பிலை இடுക, மல்லி தலை இடுക, மல்லி இலை, இப்போ நம்ம சிக்கனை போடலாம். சிக்கன் போட்டுக்கிட்டோம். இப்போ நம்ம உப்பு ஏற்றுக்கலாம். உப்பு நம்ம வந்து கல் உப்பு போட்டிருக்கோம். உங்களுக்கு எந்த உப்பு வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம போட போகிறது கரம் மசாலா. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அடுத்தது நம்ம கலக்க போகிறது வெஜிடபிள்ஸு. சிக்கனில் உப்பு ஏறின பிறகு நம்ம நெக்ஸ்ட் போட போகிறது வெஜிடபிள்ஸ் தான். நல்ல சிக்கன் வந்து மசாலா ஏறிட்ட பிறகு நம்ம வந்து வெஜிடபிள்ஸ் கலக்கலாம். வெஜிடபிள்ஸ் போட போகிறோம். தக்காளி, கத்திரிக்காய், பீன்ஸ், கேரட், दुबई का सका होगा. நல்ல ஒரு வாசனை சூப்பராக வருது. இப்போவே இப்போ மல்லி போடலாம். இதில் கொத்தமல்லி, நல்லா பாருங்க. வெஜிடபிள்ஸ் போட்டாச்சு. கொஞ்சம்
வாட்டர் போட்டு இதை நல்லா வேவறதுக்கு விட்டுடணும். வெந்த பிறகு நம்ம வந்து 2-3 ஐட்டம் எடுத்து போடணும். இப்போ வந்து அந்த மசாலாவெல்லாம் ஒரு குக்கர் மூடியாச்சு. ஒரு 2 விசில் வந்தால் போதும். குக்கரில் வச்சதுக்கு நம்ம மசாலா நல்லா ஊறிடும், சிக்கனும் நல்லா நம்மளுக்கு வெந்துடும். ஸோ நம்ம அதுக்கு மேலே வந்து தேங்காய் பாலை போட்டு கம்ப்ளீட் பண்ணலாம். இப்போ நம்ம வந்து குக்கர் திறந்து பார்க்க போகிறோம். வாவ், செம்மையாயிடுச்சு பாருங்கள். ஓகேவா, ரெடி ஆயிடுச்சு. குருமா செம்ம வாசனையாக இருக்குது. இப்போ இதில் நம்ம வந்து தேங்காய் பால் போடலாம். கொஞ்சம் சரியத்தை கொஞ்சம் தண்ணி போட்டு சரி பண்ணிக்கலாம், அவ்வளோதான். உப்பு பார்த்துக்கலாம். உப்பு சரியாக இருக்கா? உப்பு கொஞ்சம் இது போட்டால் தேங்காய் போட்டால் சரியாயிடும். நம்ம தேங்காய் போட்டாச்சு. நல்ல தேங்காவை பட்டு ஆட்டம் அரைச்சி போடணும். நல்லா போட்டு பாருங்க எப்படி இருக்கு. ஆஹா, வாசனைக்கு இப்போ சாப்பிடலாம் போல இருக்கு. தண்ணி கொஞ்சம் போட்டுக்கலாம். சரியா, நம்ம தேவைக்கேற்ப தண்ணி கலந்துக்கலாம். अच्छा डालो. नहीं बस. நம்ம குருமா ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வெறும் கொஞ்சம் கொதி வந்துருச்சுன்னா நம்ம இறக்கிடலாம். ஆல்மோஸ்ட் நம்ம குருமா ரெடி ஆயிடுச்சு. ஓகே சேச்சி, திருப்பி பார்க்கலாம் ஒரு நல்ல டிஷ்ஷோட. பாய் பாய் வீவர்ஸ்.